ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர் சில்லி எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம கொஞ்சோண்டு வெந்நீர் எடுத்துருக்கோம். இந்த இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். வெந்நீர் ஓவராக சுடுது. வெந்நீர் ரொம்பவுமே சுடுது. நீங்கள் ஒரு கரண்டி போட்டு எடுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போ கரண்டி இல்லை. அது இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு கலர் பொடி சேர்த்துக்கலாம். இந்த கலர் பொடி சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து ரெட் கலரில் கிடைக்கும். கலர் பொடி சேர்க்காமல் உங்களுக்கு ரெட் கலரில் வரணும்னா நீங்கள் வந்து அதுக்கு கொஞ்சோண்டு பஜ்ஜி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கலர் பொடியில் இருக்க ஓட்டை சின்னதாக இருக்கேன், ஒழுங்காக உள்ள மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டு அடுத்து வந்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றியும் பாருங்களேன், அப்படியே அந்த சைட்லலாம் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது பாருங்களேன். பார்த்திங்கன்னா அந்த கலர் பொடி வந்து கடையில் போய் கேசரி பவுட்ரு சிகப்பு கலர் தாங்கன்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. அந்த கலரி பவுட்ரு வந்து கெம்பு கலரில் இருக்கும். நம்மளுக்கு வந்து தண்ணி ஊற்றின்னா நம்மளுக்கு ரெட் கலரில் தெரியும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால தான் சொன்னேன். பாருங்கள், நம்ம மாவை கரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து காலிஃப்ளவர் வந்து சேர்த்து விரவி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு ஒட்டாத மணிக்கே இருக்குது. ஆனால் நீங்கள் முக்கிட்டு உள்ளார போட்டோடனே முக்கின உடனே டக்கு டக்குன்னு தூக்கி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் சின்ன சைஸ் வடைச்சட்டி எடுத்துருக்கேன் இன்றைக்கி பொரிக்கிறதுக்காண்டி. சட்டி வந்து சுடையும் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி சுட்டுச்சா? இல்லையே, இன்னும் சுடலையே. இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி லேசாக சுட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எல்லா எண்ணெயும் ஊற்றிடுவோம். எண்ணெய் சுடையும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துட்டோம்னாலே நம்மளோட காலிஃப்ளவர் சில்லி சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து மற்றபடி சேர்ப்பீங்கனாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போடுற வீடியோலையும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சொல்லலை அப்படின்னா திருப்பி நான் வந்து சொல்லியிருக்கேன்னா சொல்லலையான்னு எனக்கு சரியாக தெரியல. அதனால் எதுக்கும் சொல்லிடுறேன். இதில் வந்து அந்த முறையாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே வத்தி குறையும் தான் நம்மளுக்கு வந்து வெந்திருக்கு அப்படிங்கிறது தெரியறக்காண்டி அப்படி சொல்கிறேன். அப்படி தான் எனக்கும் ஏகப்பட்ட பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மாவும் எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா முறையாக இருக்குது. அதெல்லாமே வத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
வேறு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சு இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சுவையான காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் லைக், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். ஏதாவது தப்பாக செஞ்சு